எவ்வளவு முல்லைப்பூ பறிச்சிருக்கோம்னு பாத்தீங்களாங்க. காலையில 5:30 மணிக்கு தொடங்கி 7 மணி வரைக்கும் 2 பேர் எடுத்த பூக்கள் தாங்க இது. இதே நேரத்துல ஒரு பக்கம் செடியில பூக்கள் மலராததும், இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பூத்து குலுங்கிட்டு இருக்குது. எதனாலன்னு பாக்கலாங்க. அதே மாதிரி பூ எடுக்கிற வர்றவங்க எல்லாரோட கையிலுமே இந்த மாதிரி ஒரு லைட் இருக்கும். லைட்டோட வர்றதுனால தலையில கட்டி பூக்கள் தெளிவா தெரியறதுக்கு இந்த மாதிரி லைட்டை கட்டிக்கிடுவாங்கங்க. எங்க பெரியம்மா எவ்வளவு வேக வேகமா எடுக்கிறாங்கன்னு பாத்தீங்களா. அதே மாதிரி எங்க மாமாவும் வேலைக்கு போறதுக்கு முன்னாடியே 1 கிலோ எடுத்து வச்சுட்டு போயிருவாருங்க. இப்ப முல்லைப்பூவோட விலைன்னு பாத்தீங்கன்னா 1 கிலோ 100 ரூபாய் 120 ரூபாய் தாங்க போகுது. ஆனாலும் ஏன் இந்த மாதிரி பூக்கள் எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, அப்படியே செடியிலே பூக்க விட்டோம்னா அடுத்து வந்து பூக்கள் நிறைய வராது, செடி ஆரோக்கியம் கெட்டுரும். அதனால விலை குறைவினாலும் பரவாயில்லங்க, முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு இந்த செடியில பூக்கள் பூக்காத மாதிரி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மதுரையில சித்திரை திருவிழா வர்றதுனால பூக்கள் விலை அடுத்து அதிகமாகுங்க. அதனால செடியிலேயே பூக்காம ஓரளவுக்கு எடுத்து